10 ஊசி. 10 ஊசியா? மக்களே 6 பேக்லாம் கிடையாது. டைவ் அடிக்க போறோம். ஆமா, லாட் ஆஃப் டஸ்ட் இருக்கும். ஏன்னா நம்ம பஞ்சர் பண்றோம்ல. இப்போ நீங்க பிரஸ் பண்ணும்போது அந்த பெயினும் வருது. எல்போ ஸ்ட்ரைட்டா வச்சுக்கணும். அந்த போன் பெயின் இருக்கு. டாக்டர் பக்கத்துலயே பெயிண்ட் கோபாலெல்லாம் நிக்க வச்சிருக்காரு. அது தையல் மாதிரி இருக்கு. என்ன எங்க கொண்டு வந்து நிறுத்திருக்க பத்தியா? இது வராம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? ஆனா ஏஜ்ல இருக்கவங்களுக்கும் பண்ணி அவங்கள ரிலீஃப் பண்ண முடியும். அஃப்கோர்ஸ் நல்ல விஷயம். ஜிம்முக்கு போய் ஒர்க் அவுட்லாம் பண்ணலாமா? வேற அடுத்து நாக் அவுட் ஸ்குவாட். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு ஒரு சூப்பரான ஈவினிங் இன் சென்னை. நான் எங்க கிளம்பிட்டேன் அப்படின்னா ரிகவரி லேபுக்கு கிளம்பிட்டேன். ஸோ எல்லாருக்குமே தெரியும், லாஸ்ட் இயர் வந்து கொடைக்கானல்ல ஒரு வாட்டர் ஃபால்ஸ்ல நான் ஸ்லிப் ஆகி விழுந்துட்டேன். எப்பவுமே வாட்டர் ஃபால்ஸ்ல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். வாட்டர் ஃபால்ஸ் மட்டும் இல்ல, எங்க போனாலுமே கொஞ்சம் ஸ்லிப்பரியா இருக்கு அப்படின்னா நம்ம கேர்ஃபுல்லா இருக்கணும். பட் அன்பார்ச்சுனேட்டா நான் கீழே விழுந்துட்டேன். அப்போ வந்து எனக்கு ஒரு நெக் இன்ஜுரி ஆச்சு. இன்ஜுரி வந்து ரொம்ப ஹெவியான இன்ஜுரி கிடையாது, மசில்ஸ்லாம் கொஞ்சம் ஸ்பாசம் ஆயிருந்தனால லாஸ்ட் இயர் இந்த ரிகவரி லேபுக்கு நான் போனப்பதான் அவங்க கைரோப்ராக்டர் வந்து என்ன பண்ணாங்கன்னா என்னோட மசில்ஸ் எல்லாம் கொஞ்சம் ரிலீஃப், அதாவது இந்த நாட்ஸ்லாம் ரிலீஸ் பண்ணி விட்டாங்க. ஸோ அந்த வீடியோ நீங்க பார்க்கல, என்ன இன்சிடென்ட் நடந்துச்சுன்னே தெரியல ப்ரோ, நாங்க இப்பதான் வீடியோ பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னா கண்டிப்பா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல அந்த வீடியோட லிங்க் கொடுக்குறேன், நீங்க வந்து செக் பண்ணலாம். ஸோ இப்போ 1 இயர் கழிச்சு த டே ஹேஸ் கம். எனக்கு திருப்பியும் லைட்டா ஒரு பெயின் இருக்கு. அதாவது என்னன்னா இந்த இடம் வந்து கொஞ்சம் ஸ்டிஃப் ஆன மாதிரி இருக்கு, என்னோட ஷோல்டர்ஸ். அதுவும் குறிப்பா இந்த லெஃப்ட் சைடு வந்து பாத்தீங்கன்னா நெக் எனக்கு ரொட்டேட் பண்ணும்போதெல்லாம் ஒரு சின்ன மைல்டு பெயின் இருந்துச்சு. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 to 4 டேஸா இருக்கு. ஸோ என் ஃப்ரெண்டு ஆதிக்கு கால் பண்ணி, மச்சான் எனக்கு வந்து அப்பாயின்மெண்ட் வேணும். ஏன்னா என் ஃப்ரெண்ட் இப்போ ஆதி அவன் வருவான், அவனோட ஃப்ரெண்ட்ஸ் தான் வந்து தே ஆர் ஹேவிங் திஸ் ரிகவரி லேப். ஸோ அவங்க கிட்ட இருக்கிறது எல்லாருமே வந்து டாக்டர்ஸ். ஸோ பயப்படாம நெக் இன்ஜுரி, ஸ்பைன்ல நமக்கு என்ன பிரச்சனைனாலும் நம்ம வந்து டைரக்டா அவங்கள விசிட் பண்ணலாம். அவங்க தான் வந்து பெஸ்ட் பீப்புள் நமக்கு அட்வைஸ் பண்றதுக்கு. முரட்டுத்தனமாலாம் நம்ம ஏதாச்சும் பண்ணிட்டோம்னு வைங்களேன், அது வந்து தப்பு. கரெக்டான ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் எடுத்தா, இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களா இருக்கட்டும், நம்ம ஐடியில் வேலை பண்றவங்களா இருக்கட்டும், ஆல்ரெடி நெக் அதுக்கப்புறம் பேக் பெயின்லாம் இருக்கவங்களா இருக்கட்டும், லெக் பெயினா இருக்கவங்களா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்து தே கேன் மேக் யூஸ் ஆஃப் இட். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நான் வந்து ரிகவரி லேப் பத்தின டீடைல்ஸ் எல்லாமே போட்டிருக்கேன், நீங்க வந்து செக் பண்ணலாம். ஹலோ பிரதர்ஸ், ஹாய். தேங்க்யூ மா, பாய். see you. Bye bro. ஆல்ரைட், நம்மளோட டியர் பிரதர்ஸ் ஒரு ஹாய் சொல்லிட்டு போறாங்க. தேங்க்யூ என்னை பார்த்து நீங்க ஜஸ்ட் செய்யுங்க ஹாய். அது வந்து எனக்கு ரொம்பவே என்கரேஜிங்கா இருக்கு. அது மட்டும் இல்லாம அப்படியே ஃப்ரெஷ் ஆக்கிருச்சு என்ன அவங்களோட ஹாய். அதாவது நீங்க எனக்கு ஹாய் சொன்னீங்கன்னா I'll become fresh. லாஸ்ட் இயர் நான் கைரோப்ராக்டிக் இந்த வீடியோ பண்ணதுக்கு அப்புறம் நிறைய இமெயில்ஸ் எனக்கு வந்துச்சு. நிறைய பேர் இன்ஸ்டாகிராம்ல, ஃபேஸ்புக்ல, யூடியூப் கமெண்ட்ஸ்ல கூட கேட்டிருந்தீங்க, ப்ரோ எப்படி இதை நம்ம கான்டாக்ட் பண்ணோம், இந்த டீடைல்ஸ் எல்லாமே கொடுங்க அப்படின்னு. கம்ப்ளீட்டா இது வந்து அப்பாயின்மெண்ட்ஸ் தான். நான் வந்து அப்பாயின்மெண்ட் போட்டு தான் நான் வந்து இப்போ போயிட்டு இருக்கேன். அண்ட் இந்த வீடியோ வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு அவேர்னஸ் வீடியோ மாதிரி தான் நான் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கு புக்கிங் வேணும்னா நீங்க முன்னாடியே புக் பண்ணிட்டு கண்டிப்பா விசிட் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்க. அவங்க சூப்பரான ஐடியாஸ்லாம் கொடுப்பாங்க. அண்ட் லாஸ்ட் டைம் நான் போனப்போ எனக்கு வந்து போன்லலாம் எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆக்சுவலா பிரச்சனையே வந்து மசில்ஸ்ல தான் இருக்கும். இந்த மசில்ஸ்ல நாட்ஸ்னு ஒரு விஷயம், அதை ரிலீஸ் பண்ணிட்டாலே கழுத்து வலியா இருக்கட்டும், முதுகு வலியா இருக்கட்டும், ரெஃபர்ட் பெயின் சில டைம் இங்கெல்லாம் வரும், செஸ்ட் ஃப்ரண்ட்லலாம் வரும். இதெல்லாம் உங்களுக்கு போகணும் அப்படின்னா நீங்க அந்த நாட்ஸை ரிமூவ் பண்ணாலே போதும். நம்ம வந்து நெஞ்சு வலிக்குது, கழுத்து வலிக்குது, இங்க உள்ள வலிக்குது, என்னென்னமோலாம் நினைப்போம். பட் அதுக்கு எல்லாமே காரணம் இந்த முதுகு வலி தான். அது இருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் டேக் கேர் ஆஃப் இட். அது ஒன்றும் பண்ணாது, பட் அதை கியூர் பண்ணிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். அட் த சேம் டைம் 30 minutes டெய்லி வந்து நம்ம ஒர்க் அவுட் பண்ணணும். அது வந்து பண்றது ரொம்ப நல்லது. அட்லீஸ்ட் ஒரு பிரிஸ்க் வாக் 30 minutes பண்ணாலே வந்து அது ஒரு சூப்பரான விஷயம். அண்ட் ஆல்ரெடி வந்து நான் வீடியோ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நான் ஹைக் அப்படின்னு சொல்லிடுவேன், ஹைக்கிங் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். பட் ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா வாக்கிங் பண்ணால் அவ்வளோ நல்லது. உங்கள் வீட்டிலேருந்து இன்னொரு பாயிண்ட் வச்சுக்கோங்களேன். அந்த பாயிண்ட் ஒரு 15 minutes போங்க, 15 minutesல திரும்பி வந்துருங்க. அது வந்து மைண்டுக்கும் சரி, ஃபிசிக்கலாகவும் சரி சூப்பராக இருக்கும். You will definitely feel it. Hey மச்சி, எப்படி இருக்க? வா. ஆமாச்சி, உள்ள. All right, Adi is here. மச்சி எப்படி இருக்க? எல்லாருக்கும் நான் நல்லா இருக்கேன். எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லிரு. Hey guys, எல்லாருக்கும் வணக்கம். Happy Friday.
ஃபைனலாக எங்களோட டெஸ்டினேஷனுக்கு வந்தாச்சு. இங்கே பாருங்க ஆதி, அது என்ன தலை இப்படி இருக்கு? கலரிங் மச்சான் பிராண்ட் ஷூட். யாரா இவன் கலர் குருவி கக்கூஸ் போன மாதிரி இப்படி இருக்குது? ஸோ பிராண்ட் ஷூட்லாம் முடிச்சுட்டு பயங்கர பிஸியான ஆதி என்னை கூட்டிகிட்டு இன்னைக்கு ரிகவரி லேபுக்கு வந்தாச்சு. பயங்கரமான ஒரு கைரோப்ராக்டிக் செஷன் வந்து நெக்ஸ்ட் போகுது. 1 வருஷம் ஆயிடுச்சு. இப்போ டாக்டர் திட்டுவாரா, ஏதாச்சும் பண்ணுவாரா? திட்டலாம் மாட்டார், என்ன அடிக்கடி வர சொல்லுவார். ஐ மீன் ஒரு ப்ராப்ளம் ரெகுலராக தான் வர சொல்லுவார். நீ வந்து ஒரு 1 இயர் ஆயிருக்கும்ல, 11 months அதுக்குள்ளே ஓடிடுச்சு. அதுக்குள்ளே ஃபாஸ்ட்டாக போயிடுச்சு. ஸோ டேரெக்டாக வந்து இப்போ நாங்கள் மேலே போகிறோம். மேலே போயிட்டு அப்பாயின்மெண்ட், எங்கள் அப்பாயின்மெண்ட் முடிஞ்சிருமா? இல்லை இருக்கு, சொல்லிட்டேன் நான் 4:45 மேலே தான் சொல்லியிருக்கேன். இருக்கு பாருங்க, கரெக்டாக நாங்கள் வந்து 5 மணிக்கு வந்துட்டோம். கரெக்டாக வந்துட்டோம். கரெக்டாக. ஸோ லெட்ஸ் கோ அப். லெட்ஸ் கோ. டாக்டர் இருக்காரா? கிளம்பிட்டாரா? டாக்டர்லாம் இருக்காரு, வா உனக்காக வெயிட்டிங் எல்லாம். ஏன்னா தனியாக விட்றாடி மக்களே, வா வா வா, நீ போ முன்னாடி. அதே ஞாபகங்கள் ஞாபகங்கள் அது ஆனால் பக்கத்து ரூமில். ஆமாம். ஐயோ நம்ம மைண்ட் அங்கே போகுது. லாஸ்ட் இயர் வந்த ஞாபகங்கள் தான் எனக்கு வருது. என்ன பிரச்சனை? நீ தான் பிரச்சனை. ஏன்னா எனக்கு கழுத்து அப்படின்னு சொன்னா என்னை கூப்பிட்டு வந்து பெண்ட் எடுத்தம்மா. சொல்லுங்க யாருங்க? உட்காருங்க. டாக்டர் பட்டத்தை விட்டுட்டீங்களே. சாரி டாக்டர். இத்த காதல மாட்டி தானே இது பண்ணலாம். நான் MBBS படிச்சுட்டு தான் சார் டாக்டரா வந்திருக்கேன். நான் ஃபர்ஸ்ட் இயர் தான். அதை கேட்டுக்கிட்டேன். ஓகே மக்களே, பக்கத்து ரூமுக்கு வர சொல்லியிருக்காங்க. ஹலோ டாக்டர். ஹலோ. ஹே டாக்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். வாங்க. வணக்கம். டாக்டர் பயங்கர ஃபிட்டாக கொடுக்குறாரு. ஸோ லாஸ்ட் டைம் வந்து நியாஸ் டாக்டர் இருந்தாங்க. இப்போ இன்னைக்கு வந்து சாஜா. வணக்கம் டாக்டர் அப்படின்னு நாங்கள் ஆரம்பிக்கிறோம். ஸோ 1 year பேக் வந்து நெக் இன்ஜுரி ஒன்று ஆச்சு. வாட்டர் ஃபாலில் வந்து ஸ்லிப் ஆகி விழுந்து நெக்கில் அடிபட்டுச்சு. அப்போ நிறைய எனக்கு கன்ஃபியூஷன், தலையில் அடிபட்டுருச்சா என்னென்னு அப்போ யோசிச்சுட்டு நம்ம டாக்டர் அவர் தான் வந்து பார்த்தாரு. பார்த்தோன்னே சொல்லிட்டாரு, இங்கெல்லாம் வலி இருக்கான்னு கேட்டார். இல்லை, கரெக்டாக பாயிண்ட் ஒன்று பிடிச்சாரு, இங்கே தான் விழுந்திருக்கீங்க. ஐ கேன் ஃபீல் தட். அந்த ஸ்பைனே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடம் விலங்கிலாம் லைட்டாக, ஏன்னா தூங்கும்போது ஃபோன் யூஸ் பண்ணுறது காமனாக நம்ம பண்ணுற நிறைய மிஸ்டேக்ஸ்லாம் பண்ணி அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாட்ஸ் நிறைய இருக்குன்னு சொன்னாங்க பேக்கில். ஏன்னா இங்கெல்லாம் கொஞ்சம் ரெஃபர்ட் பெயின் வர மாதிரி இருக்கு. அது சொல்லியிருந்தாங்க லாஸ்ட் டைமே. அந்த ட்விச்சிங்லாம் பண்ணாங்களே, நீடிலிங்லாம் பண்ணாங்க. இந்த டைம் வந்து 1 year ஆயிடுச்சு. எனக்கு லைட்டாக கொஞ்சம் ஒரு 3 days-ஆக இந்த இடம் ஸ்டிஃபாக இருக்க மாதிரி ஐ ஃபீல். இங்கே வரைக்கும் ஐ ஃபீல் தட் பெயின் கிடையாது, படுத்தா நல்லா இருக்கு. பட் எலும்பி கொஞ்சம் இது பண்ணா ஐ ஃபீல் த ஸ்ட்ரெயின் கொஞ்சம் இருக்க மாதிரி இருக்கு. எத்தனை நாளா? 3 days தான். ஒரு 3 days-ஆ. இப்போ ஐம் ஓகே, பட் எனக்கு வந்து பார்த்துடணும், செக் பண்ணிடணும். என்ன மூமெண்ட்ல ஏதாச்சும் வலி இருக்கா? இல்லை இப்படி உட்காந்து இப்படி ஸ்டூப் பண்ணும்போது ஐ ஃபீல் பெயின் ஹியர். நிறைய சிஸ்டம் ஒர்க் பண்ணுங்க. சிஸ்டமில் ஒர்க் பண்ணுவேன். இப்படி பண்ணும்போது ஐ ஃபீல் த பெயின். ரிலாக்ஸ்டாக இருக்கும்போது இங்கே பாம்பு இங்கே வலியா இல்லை அங்கே வலியா? இந்த இடத்துல ஒரு சின்ன குத்துற மாதிரி இருக்கு. பட் இங்கே ஸ்டிஃபாக ஐ ஃபீல் தட். அப்பர் பேக் இந்த ராம்பாய்டு ஏரியாவில் ஆல்ரெடி ஒரு இன்ஜுரி இருக்கு. அது இன்ஜுரி கிடையாது ஆக்சுவலாக, போனாட்டி இன்ஜுரி இல்லை, ஸ்பாசம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இன்னைக்கு நீங்கள் நிறைய டிப்ஸ் எங்களுக்கு வந்து கொடுக்கலாம், எப்படி இது நடக்குது. டாக்டர் பக்கத்துலேயே பெயிண்டர் கோபால்லாம் நிற்க வச்சிருக்காரு. அவரை வச்சு நம்மளோட வெர்டிபிரேட்லாம் கரெக்டாக சொல்லலாம், என்ன நடக்குது, ஏன் இந்த மாதிரிலாம் பிரச்சனை அப்படின்னு சொல்லுங்க டாக்டர். ஒரு செஷன் எடுத்துக்கலாம் அப்படின்னு கேமீங்க. இதில் ஃபர்ஸ்ட் இல்லை அசஸ்மெண்ட் பண்ணிக்கலாம். அப்போ ஒரு ஐடியா கிடைக்கும் அதில் என்ன ப்ராப்ளம் இருக்குது அப்படின்றது. ஓகே, அதுக்கப்புறம் வில் டேக் அ கால். என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணணும், இல்லை ரீஹாப் பண்ணணுமா அப்படின்றது நம்மளால ட்ரீட்மெண்ட் பண்ணி பார்க்க முடியும். சரி சரி. நீங்கள் எங்கே உட்காருங்க. அதான் எனக்கு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. டிஷர்ட் மக்களே 6 பேக்லாம் கிடையாது. ஹரியா இங்கே தான் இருக்காரு. இங்கே தான் இருக்கு. இங்கே தான் பக்கத்து ரூமில் ஃபோன் பண்ணிட்டு இருக்காரு. நீங்கள் ஃபஸ்ட்டு மேலே பார்க்க போகிறேன். 6 packs 8 packs எல்லாமே இருக்கு. லஞ்ச் பேக் தான் இருக்கு. கீழே பெண்ட் பண்ணி பாருங்க. இருக்கு இந்த இடத்துல. யா, ஸோ இப்படி ஸ்ட்ரெயிட்டாக வந்துட்டு இந்த சைடு எடுத்து டர்ன் பண்ணி பாருங்க. வலி இருக்கா? இல்லை இந்த சைடு இல்லை, இந்த சைடு இல்லை. அந்த ஒரு ஸ்டிஃப்னஸ் மட்டும் லைட்டாக இருக்கு. இப்போ ஸ்ட்ரெயிட் வச்சு சைடு பண்ணி பாருங்க. இந்த சைடு மசிலோட பெயின் தான் இருக்கு. வலி இருக்கா? இப்போ வலிக்குது, பட் டைம் எடுக்குது. இதுதான் கொஞ்சம் இது ஷார்ப்பாக வலிக்குது. இங்கே இல்லை, இங்கே இல்லை. அங்கே ஒரு டெண்டர்னஸ் ஃபீல் ஆகுது எனக்கு கீழே. இதை வலி இருக்கா? இல்லை வலி, ஸ்டிஃப்னஸ் மாதிரி ஏதாச்சும் இல்லை? ஸ்டிஃப்னஸே இல்லை. இப்போ மேலே இல்லை ஸ்டிஃப்னஸ் இல்லை. இதை வலி இருக்கா? அந்த போன் பெயின் இருக்கு. இங்கே வலி இருக்கா? இங்கே இல்லை. இல்லை ஓகே, இங்கே வாங்க. இப்போ நீங்கள் இங்கே நில்லுங்க. ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் பாருங்க. 2 கையை மேலே லிஃப்ட் பண்ணி பாருங்க. யா, டவுன் சைடாக எடுத்து போங்க.
அதுக்கு கீழே தான் அங்கே கொஞ்சம் ஒரு டெண்டர்னஸ் ஒரு பெண்ட் பண்ணி பாருங்க. பெண்ட் பண்ணி பாருங்க. கம்ப்ளீட் அந்த மாதிரி ஃபார்வர்ட் பெண்ட். இன்னும் போக முடியுமா? அவ்வளோதான். பட் இந்த இடத்துல எனக்கு அந்த நாட்ஸ் சில டைம் சம்டைம்ஸ் இந்த இடத்துல பெயின் இருக்கும். இந்த இடம் இந்த மிட் பேக்கோட பெயின் இருக்கும். பெயின் ஓகே. ஜஸ்ட் இங்கே வந்துடுங்க. ஒரு புஷ்அப் மட்டும் பண்ண பாருங்க. நார்மல் புஷ்அப்ஸ். ஓகே. இப்படி தானே நார்மல் புஷ்அப்ஸ் ஆகும். ஸோ பாருங்க விங்கிங் ஆஃப் ஸ்கேப்பில் அந்த மாதிரி வருது. தெரியுது அந்த ப்ரொஜெக்ஷன் மாதிரி. இங்கே வந்தோன்னே தெரியுது பாருங்க. அப்படியே பாப் அவுட் ஆகுது ரெண்டு சைடும். நீங்கள் ஃபிட்னஸ் மாதிரி இல்லை எதுவும் பண்ணுறது இல்லைல்ல? ஜென்ரலாக எக்ஸசைஸ் பண்ணுவேன். இல்லை ஜென்ரலாகவே ஃபிட்னஸ் மாதிரியே இல்லை எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணுறீங்களா? வாக்கிங்கு புஷ்அப் பண்ணுவேன். ஒரு 10 புஷ்அப்ஸு 10 சிட்டப்ஸ் அந்த மாதிரி நார்மலாக வீக்லி ஒரு 2 3 அந்த மாதிரி. ஆனால் வாக்கிங் எப்பவுமே இருக்கும். ஓகே. நம்ம நாட்ஸ் பாருங்க. லாஸ்ட் டைம் அவர் பண்ணுறதுக்கு ரெடியாக இருந்தார். நான் வந்து எனக்கு கீழே விழுந்துட்டேன்னு சொன்னதுனால யுவர் மைண்ட் இஸ் நாட் லைக் அக்செப்ட் பண்ணல. ஒரு 1 வீக்ல வாங்கினாரு. நான் 1 இயர் ஆக்கிட்டேன். சரி, ஜென்ரலாக உங்களுக்கு முன்னாடி அடிபட்டு இருக்குல்ல, அடிபட்டு மேபி ஒரு ஜென்ரலாக எப்போவுமே நம்ம ஒரு அடிபட்டு இருக்குன்னா அதுக்கப்புறம் ரீஹாப்னு ஒன்று பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் ஒரு ட்ரீட்மெண்ட் மாதிரி ஒரு ப்ராசஸ் பண்ணுவாங்க. ஒரு ப்ராசஸ் ட்ரீட்மெண்ட் ப்ராசஸ்ன்னு சொல்லுவாங்க. ட்ரீட்மெண்ட் ஃபேஸ் அது. ட்ரீட்மெண்ட் ஃபேஸ் முடிச்சோன்னா ரீஹாப் ஃபேஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த ஃபேஸில் தான் வந்துட்டு நமக்கு எல்லாமே அந்த ஸ்ட்ரென்தனிங் பண்ணுவாங்க. ஜென்ரலாகவே அந்த வீக்காக இருக்கிற மசில் எல்லாம் கொஞ்சம் ஸ்ட்ரென்தன் பண்ணிட்டு ஷோல்டர் ஸ்டெபிலிட்டி பண்ணுவாங்க. ஸ்டெபிலிட்டி பண்ணாமல் போகலன்னா உங்களுக்கு வந்து திருப்பி ரிக்கரண்ட் ஆகிட்டே இருக்கும். அது இல்லாமல் உங்களோட 2 ஸ்கேப்பிலாகவும் ஸ்டெபிலிட்டி கிடையாது. ஷோல்டரில் இருக்கிற ஸ்டெபிலிட்டி இல்லை. ஆக்சுவலி ஸ்டெபிலிட்டி இல்லைனாலே இப்போ இதுதான் வந்து உங்கள் ஷோல்டர்னு வச்சுங்களேன். அந்த ஸ்கேப்பில் வந்து கரெக்டாக அப்படி இருக்கணும். இது ஸ்கேப்பில் இல்லைன்னா இந்த சைடு வெளில வந்துச்சுனாலே அதோட அடுத்த மசில் நிறைய காம்பன்சேட் பண்ண காம்பன்சேட் பண்ணணும் பேசிக்காக. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்கள் ஆஃபீஸில் ஒரு 10 பேர் இருக்காங்க. அதில் 5 பேர் லீவ் போட்டாங்கன்னா மீதி 5 பேர் ஓவர்லோட் எடுப்பாங்கல்ல. அதே தான் இது. கரெக்டான இடத்துல ப்ராப்பராக இருந்துச்சு அப்படின்னா அந்த மசில் அந்த கரெக்டான அந்த மசில் மட்டும்தான் ஒர்க் பண்ணும். கொஞ்சம் அங்கங்கே மாறிச்சுனாலே யூ ஹேவ் டு காம்பன்சேட். மசில் ஈஸியாக காம்பன்சேட் பண்ணிடலாம். சரிங்களா? இதுதான் உங்களுக்கு ஆகுது. இப்போ நீங்கள் புஷ்அப் பண்ணோன்னா உங்களுக்கு 2 ஸ்கேப்பெல்லாம் அப்படியே வைடாக ஓப்பன் ஆகுது. தட் மீன் அந்த ஸ்கேப்பெல்லாம் இருக்க வேண்டிய இடத்துல இல்லை. மேபி முன்னாடி உங்களுக்கு விழுந்திருக்கலாம். நீங்கள் வந்து ப்ராப்பராக அந்த மசிலை ட்ரெயின் பண்ணியிருக்க மாட்டீங்க. சிஸ்டம் ஒர்க் நீங்கள் அதிகமாக பண்ணுறீங்க. அதனால உங்களுக்கு ஃபார்வர்டு பாஸ்டர் வரும். இப்படி இருக்கிறது உங்கள் பாஸ்டர் முன்னாடி போயிடுது. 2 ஸ்கேப்பெல்லாம் இருக்க வேண்டிய இடத்துல எல்லாமே ஜஸ்ட் ஓப்பன் ஆகுது. ஜஸ்ட் நீங்கள் லோடு நீங்கள் நார்மலா இருந்தா அந்த மசில் அங்கே தான் இருக்கு. அந்த ஸ்கேப்பில் அப்படியே தான் இருக்கு. நீங்க ஜஸ்ட் லோடு கொடுத்த உடனே இட்ஸ் கெட்டிங் ஓப்பன் ஆகும். நீங்க நின்னாலே கரெக்டாக தான் இருக்கு. நீங்க நின்னமா ஒண்ணுமே தெரியல. நீங்க எப்போ அந்த மசிலை ஒர்க் பண்றீங்களோ உடனே இட்ஸ் கெட்டிங் பாப் அவுட். ஏன்னா அந்த மசில் அந்த ஸ்கேப்பிலாக கரெக்டாக உட்கார முடியல. இட்ஸ் நாட் ஸ்டெபிலைஸ்டு ப்ராப்பர். அதனால இட்ஸ் கெட்டிங் விங்ட். அது விங்கிங் ஆஃப் ஸ்கேப்புலான்னு சொல்லுவாங்க. இப்போ இதுக்கு என்ன பண்ணலாம்? ஃபர்ஸ்ட் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணணும். ஜஸ்ட் 2-3 லேட்டாக ரிலீஸ் பண்ணணும். அந்த மசில் டைட்டாக மசில் ரிலீஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் ஐ வில் டீச் யூ ஃபியூ எக்ஸசைஸ் விச் டு ஸ்ட்ரென்தன் அப். அதுக்கப்புறம் யூ ஹேவ் டு டூ சம் ஃபார்வர்ட் நெக் போஸ்டர் இருக்கு. ஜென்ரலாக பீப்புள் ஹூ டூ மோர் சிஸ்டம் ஒர்க் பண்றவங்களுக்கு எல்லாருக்குமே நெக் இப்படி இருக்கு. நெக் இட் கோ பியாண்ட் லிமிட். பியாண்ட் லிமிட் போகிற டைமில் ஃபியூ மசில்ஸ் ஆர் கெட் ஹார்ட் டு ஓவர் ஒர்க் ஆகும். அதனால யூ வில் கெட் சம் இரிட்டேஷன் பெயின். நிறைய ஐடி ஃபீல்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாம் இதுதான் பிரச்சனை. இப்போ ஸ்க்ரீன் டைம் அதிகமாக இருக்கும் அவங்களுக்கு. அதனால அவங்க மூவ்மெண்ட் எல்லாமே டிஃப்ரெண்ட் இப்படி தான் போகும். யாரை வந்து பார்த்தா ஜென்ரல் எல்லாமே இப்படி தான் இருப்பாங்க. இது காம்பன்சேட் பண்ணுறதுக்கு அவங்க பாடி இஸ் கெட் ஸ்ட்ரென்த். அதனால தான் உங்களுக்கு யூ ஆர் சேயிங் பெயின் இங்கேயும். இட்ஸ் லைக் டிஃப்ரெண்ட் பெயின் இருக்கும். பட் நோபடி கேன் ஐடென்டிஃபை ஆக்சுவலி. ஏன்னா இது இருக்கிறனால சம் மசில் வந்து ஓவர் ஸ்ட்ரெயின் ஆகிறதுனால இட் வில் பி. ஆனால் வலியும் அப்பப்போ வர்றதுனால நம்ம வந்து அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லி அப்படிதான் பீரியட் ஆஃப் டைம் ஆக யூ வில் எண்ட் வித் லாட் ஆஃப் டிஸ்க் பல்ஜ். இல்லை டிஸ்க் பல்ஜ் ஆகும். யூ வில் கெட் அந்த ஸ்பைனோட கர்வேச்சர் கம்மியாகும். ஜென்ரலாக ஸ்பைன் இப்படி இருக்குன்னா ஒரு எல்லாருக்குமே ஒரு சின்ன ஒரு கர்வேச்சர் இருக்கும். எல்லாருக்கும் ஒரு கர்வேச்சர் ஜென்ரலாகவே இருக்கணும். ஆனால் ஒரு அளவுக்கு ஃபார்வர்டு போகும்போது இந்த கர்வேச்சர் வந்து இந்த ஸ்பைனை ஸ்ட்ரைட் பண்ண வச்சிரும். லென்த் ஸ்ட்ரைட் ஆக வச்சிரும். அப்போ வந்து அதுக்கப்புறம் யூ கேன் கோ ஃபார் டிஸ்க் பல்ஜ் ஆகும். லார்டோசிஸ் வந்து கம்மியாகும். அதன் ரிலேட்டடாக நிறைய இஷ்யூஸ் வர ஆரம்பிக்கும். அப்போ இது நம்ம ஈஸியாக இப்போ நம்ம சரி பண்ணுறோம்னா இட் வில் பெட்டர் ஆக்சுவலி. இதுதான் வந்து நிறைய ஐடி பீப்புளுக்கு இது இரிட்டேட் ஆயிடுச்சு. என்ன ஆகும்னா இங்கே இருக்கிற மசில் எல்லாமே ஸ்டிஃப் ஆகிடும். ஸோ இட் வில் கிவ் யூ மோர் ஹெட் ஏக். ஒரு சைடு ஹெட் ஏக். இதெல்லாமே இதோட காம்ப்ளிகேஷன் தான். ஃபர்ஸ்ட் இதெல்லாம் ஒரு சின்ன ஒரு சயின்ஸ் மாதிரி உங்களுக்கு ஒரு சிம்டம் மாதிரி கொடுக்கும். இந்த மாதிரி விஷயம் இருக்கும்போது நம்ம அதை அப்பவே நம்ம கரெக்டாக நம்ம பண்ணிட்டோம்னா இட் வில் பி ஈஸி. இல்லைன்னா உங்களுக்கு ஈஸிலி அதை வந்து ப்ராப்பர் பண்ணிகிட்டே இருக்கும் ஆக்சுவலி. இது பண்ணிங்கன்னா இட் வில் பி பெட்டர் ஆக்சுவலி. அதுக்கப்புறம் இது வந்து ஒரு செட்டு கிடையாது. ஸோ வி ஷுட் ஃபாலோ. அது கொஞ்சம் எக்ஸசைஸ் எல்லாம் நீங்கள் பண்ணி ஃபாலோ பண்ணாதான் பெட்டர். சரி நீங்கள் ஃபீல்டில் இருக்கனால யூ ஹேவ் டு யூஸ் மோர் சிஸ்டம். இல்லை யூ ஹேவ் டு ட்ராவல், யூ ஹேவ் டு டூ சிஸ்டம். அதெல்லாம் இருக்கனால யூ ஹேவ் டு. அப்புறம் இந்த நைட்டு தூங்கும்போது மொபைல் யூஸ் பண்ணுறது அது பண்ணக்கூடாது. வெறும் ஆன் பண்ணிட்டு எல்லாம் யூஸ் பண்ணலாம். அதுவும் உங்களுக்கு அந்த ரேடியேஷன் அஃபெக்ட் யுவர் ஸ்கின் மோர்.
ஐயில் ரொம்ப ப்ராப்ளம் வரும். ஓகே. அதனால் அதுவும் இருக்குது. அதை விட அப்பார்ட் ஃப்ரம் இது ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபிசிக்கலாக வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா தென் அதுக்கப்புறம் உங்களோட ரொட்டீன் எல்லாமே நீங்கள் சேஞ்ச் பண்ணணும். யூ ஹேவ் டு சேஞ்ச் யுவர் டயட் பேட்டர்ன். ஓகே. எல்லாமே நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இட் வில் பி பெட்டர். பிகாஸ் ஏன்னா நீங்கள் இந்த ஃபீல்டு இருக்கனால யூ ஹேவ் டு ஒர்க் ஃபார் நான் வந்து ட்ராவல் பண்ணுவீங்களே. டயட்டே கிடையாது, கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்து தான் பண்ணணும். இவன் என் நண்பன்றதை ப்ரூவ் பண்ணுறான் பார்த்தீங்களா, போட்டு விட்டுட்டே இருக்கான் வந்ததுலேருந்து. பண்ணாலும் ஈஸிலி ஃபிக்ஸ் ஆகிடும். ஏன்னா இதுதான் வந்து அதுக்கப்புறம் ஹெட்டேக் ஆகிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் யூ கெட் ரேடியேட்டிங் பெயின் வர ஆரம்பிக்கும். கெட் இரிட்டேட் ஆகும் சில டைம். எந்த சம்மந்தமே எல்லாமே யூ கெட் இரிட்டேட் ஆகிடும். நிறைய பேர் சிஸ்டம் ஒர்க் பண்ணுறவங்களுக்கும் அதுதான். ஒன்ஸ் மசில் டைட் ஆச்சு யூ ஃபீல் ஒத்த தலைவலி வரும். வந்து மைக்ரேன் ஹெட்டேக்னு சொல்லுவாங்க, ஒத்த தலைவலி. பட் எல்லாருமே என்ன நினைப்போம்னா நமக்கு தலைவலி அப்படிதான். பட் இதுதான் அந்த ரூட் காஸ் நிறைய பேர் சொல்ல மாட்டாங்க. ரெண்டு இருக்கு, இதெல்லாம் சிம்டம். ரெண்டு ரூட் காஸ்ன்னு ஒன்று இருக்கு. இது காஸ் சேஃப்டி ஃபேக்ட். இதுதான் வந்து காஸ் பண்றது. இதுதான் இங்க ப்ராப்ளம் இருக்கிறதுனால தான் நம்ம ஃபிக்ஸ் பண்றது. இது எதுக்கு காரணமோ அதுதான் நம்ம ஃபிக்ஸ் பண்ணணும். அப்பதான் அதோட சிம்டம்ஸ் கம்மியாயிடும். பெயின்ன்றது ஒரு சிம்டம் தான், ஜஸ்ட் ஒரு நார்மல் சிம்டம் நடக்குது. சிம்டம் தான் அது. அது கிரியேட் அந்த சிம்டம் வர்றதுக்கான காரணம் வேற. நம்ம காரணத்தை தான் கண்டுபிடிச்சு நம்ம ஃபிக்ஸ் பண்ணோம். அப்பதான் இட் வில் பி ஈஸி ஆக்சுவலி. அதுதான் உங்களுக்கும் உங்களோட சிம்டம் இதுதான். அந்த ஸ்கேப்புலா இட்ஸ் நாட் ஃபிக்ஸ்டு ப்ராப்பர். இது கியூர் பண்ணிடலாம்ல, ஈஸியாக பண்ணிடலாம். எத்தனை அத்லெட்ஸ் எல்லாம் இருக்காங்க. இப்போ we treated lot of international athletes இல்ல. I work for Indian team எல்லாம். So we treat for lot of Indian. So I work for Olympics team, Commonwealth, Asian Games, அதுக்கப்புறம் ISL ஃபுட்பால், கபடி, ஃபுட்பால், everything I worked actually. கரெக்டான ஆளுங்க. So அப்போ அவங்களுக்கே இது இருக்கும். We can easily fix them and they perform a lot இல்ல. சுத்தி எடுத்து அடிச்சிருங்க. கரெக்ட்டா நான் ஹேமர் ட்ரீட்மென்ட் நம்ம ஒரு வருஷமா யோசிச்சிட்டு இருந்தல. ஒரு வருஷமா யோசிச்சிட்டு இருந்தேன். இந்த மாதிரி இருக்கு. ஈஸியா we can easily fix it. அதனால உங்களுக்கு திருப்பி வராது, ரெக்கரண்ட் ஆகாது. இல்ல நீங்க சிம்டம் மட்டும் ட்ரீட் பண்ணிட்டீங்கன்னா it will reoccur ஆயிடும். So you have to fix the root cause. So it will be better ஆயிடும். உங்களுக்கு go there. ஓகே. அடுத்த ரூம் போறோம். கழட்டி இல்லாமா? டெவலப் இது எக்ஸர் மாதிரி கேட்டது. இதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் இல்ல. போன வாட்டி ஆல்ரெடி ஒரு தடவை வந்தாச்சு. இதில் எதுவுமே தெரியாது. ஏன்னா அவங்க எதுவுமே லோடு எதுவுமே பண்ணல. எப்போ இவங்க வந்து ஒரு ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறாங்க இல்லை இந்த ஹேண்டை கரெக்டாக யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்களோ அப்போ வந்து இட்ஸ் கெட் பாப் அவுட் ஆகும். புதுசு இங்கே வந்துருக்காங்க. இங்கே வந்துட்டீங்க ஜஸ்ட் ஒரு புஷ்அப் மட்டும் பண்ணி பாருங்க. ஸோ யூ வில் see the difference. See தெரியுதா? இட்ஸ் கெட்டிங் பாப் அவுட். தெரியுதா? இது மாதிரி இருந்துச்சு பட் இட்ஸ் கெட்டிங் வைடரா ஓப்பன் ஆகுது. ஸோ இட் ஷுட் பி லைக் திஸ். ஓகே. இந்த மாதிரி இருக்கணும். அவங்க இது புஷ்அப் பண்ணாலும் அவங்க இல்லை இப்படி பண்ணதுக்கு அப்புறம் ஐ ஃபீல் ரிலாக்ஸ்ட். அதுதான் பிகாஸ் அது வந்து அப்போ தான் அது அப்படி இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு அது ப்ராப்பராக ஃபிக்ஸ் ஆகுதுன்னு அர்த்தம். இட்னா இட்ஸ் கெட்டிங் பாப் அவுட்ன்றது. ஓகே. கை ஸ்ட்ரைட்டாக வச்சு நல்லது. இது ஸ்கோலியோசிஸ்ன்னு சொல்லுவாங்க. இது ஃபங்க்ஷனல் ஸ்கோலியோசிஸ். இது பேசிக்கா இதுவும் வந்து இந்த சிட்டிங் போஸ்டர்னால என்ன ஆகுனா ஒரு டைம் இருக்கிறாங்க, ஒரு டைமுக்கு மேல அவங்க ஒரு சைடா சாஞ்சி உட்காருவாங்க. தென் யூ ஆர் இதுக்கு லிங்க் இருக்குமா? இதனால அது இதனால இருக்கலாம், இல்ல வந்து இதனால கூட நீங்க அந்த போஸ்ட் அடாப்ட் ஆகலாம். இது எல்லாமே இன்டர்லிங்க் தான். எவ்ரிதிங் இஸ் சேஞ்ச்ட் ஆக்சுவலி. உங்களுக்கு சின்ன ஒரு ஃபுட்ல ஒரு சேஞ்ச் இருந்தா கூட யூ வில் கெட் ஹெட்டேக் ஆக்சுவலி. ஓகே. சோ எவ்ரிதிங் இஸ் இன்டர்கனெக்டட். சின்ன சேஞ்ச் தான். இப்போ உங்களுக்கு ஃபிளாட் ஃபுட் இருக்கிற நிறைய பேர் இருப்பாங்க. ஃபிளாட் ஃபுட் இருக்கிறவங்களுக்கு நேரம் இருப்பாங்க. ஃபிளாட் ஃபுட் வந்தோட உள்ள போகும், கால் உள்ள போயிடும். ஸோ தட் தே கெட் பேக் பெயின். அது யாருமே நோட் பண்ண மாட்டாங்க. தே ஹேவ் பேக் பெயின் இருப்பாங்க. ஆனா அவங்களோட ரூட் காஸ் வந்து அவங்களோட ஃபிளாட் ஃபுட். ஸோ இஃப் யூ கரெக்ட் யுவர் ஃபிளாட் ஃபுட், நீ அவுட் ஆயிடும், பேக் ஃப்ரீ ஆயிடும், இட் வில் பி பெட்டர் ஆயிடும். ஸோ தட்ஸ் வை சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் அதான். எவ்ரிதிங் இஸ் இன்டர்லிங்க்ட் ஆக்சுவலி. ஒரு சிம்டமை பார்க்கறத விட இட் ஷுட் பி லைக் ரூட் காஸ். நீங்க சொன்னது அது பண்ணாதான் இட் வில் பி ஆல்வேஸ் பெட்டர். ஓகே. சிம்டமை ட்ரீட் பண்ணாம இருக்கிறது எப்பவுமே இஸ் பெட்டர். சரி. ஓகே. இப்போ நீங்கள் கூப்பிடப்படுத்துறேன். டைவ் அடிக்க போகிறோம். ஆமா. இப்போ திரும்பி படுத்துருங்க. ஆமா. அப்பா. கை வச்சுருங்க. ஓகே. ஸோ அந்த சைடில் உங்களுக்கு ப்ராப்ளம் அந்த சைடு தான் இருக்குது. ஆமாம் ஆமாம். இங்கே வந்து பெரிய சிம்டம் இல்லைல்ல, அங்கே தான் சைடு தான். அது மட்டும் தான் we have to fix பண்ணிட்டு இது ஈஸியாக. சவுண்டு முறுக்கு மாதிரி கேட்டுச்சா?
அந்த இடத்துல டெண்டர்னஸ். அப்புறம் டாக்டர் லாஸ்ட் டைம் இந்த இடத்துல ஒன்று சொன்னாங்க டாக்டர், வில் செக். இந்த சைடு இருக்கிறது எல்லாமே மசில் பெயின் மாதிரி. லைக் ஆக்சுவலாக இது கம்ப்ளீட் அசஸ்மெண்ட்டா இல்லை இது ட்ரீட்மெண்ட்? இது ட்ரீட்மெண்ட். ட்ரீட்மெண்ட். அப்போ பண்ணது அந்த பிரேக்கு கைரோ அது எல்லாமே ட்ரீட்மெண்ட் ஆக்சுவலி. ஏன்னா உங்களுக்கு இங்கே ஸ்ட்ரெயின் இருக்கு ஆக்சுவலி ரொம்பவே. ஓகே. ஸோ வென் வீ டூ அந்த மேனிப்புலேஷன் பண்ணும்போது யூ கெட் அந்த ரிலாக்ஸ் ஆகிடும். ஓகே. தென் வி ஹேவ் டு ட்ரீட் த மசிலையும் ட்ரீட் பண்ணிட்டு இஃப் யூ ப்ராப்பர்லி இஃப் யூ டூ ஸ்ட்ரென்தன் இட் வில் கவர் ஆயிடும். யா அண்ட் யூ நீட் சம் பாஸ்ட். அப்போ நெக்ஸ்ட் நான் வரணும். யூ ஹேவ் டு கம். வரோம் கண்டிப்பாக. அதுக்கப்புறம் உங்கள் பாஸ்டல் வந்து அசஸ்மெண்ட் பண்ணணும். வி ஹேவ் டு டூ சம் பாஸ்டர் கரெக்ஷன்லாம் பண்ணோம்னா இட் வில் பி பெட்டர். ஓகே. இப்போ நீங்கள் செக் பண்ணுறது எல்லாமே லைக் மசில்ஸ். யா டீப் மசில்ஸ் ஆக்சுவலி. ஆனால் இந்த லைட் பெயின் இருக்கும்ல? கண்டிப்பாக. ஸோ ஏன்னா டீப் இல்லைங்க. ஸோ நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டே இருக்கீங்க. ஸோ ஃபஸ்ட்டு மேலோட்டமாக பார்க்குறோம், சூப்பர்ஃபிஷியலாக பார்க்கும்போது பெருசாக இருக்காது. சில டைமில் இருக்கும், சில டைம் அதுக்கப்புறம் டீப்பாக போனோம்னா வி ஹேவ் டு பேம்பர் டீப்பரில். அப்போ தான் பிகாஸ் தெரியல 3-4 லேயர்ஸ் இருக்குல்ல மசில்ஸ் ஆக்சுவலி ஓவர்லேப் ஆகிட்டே இருக்கும். அப்போ தான் வி கேன் உங்களுக்கு தெரிஞ்சிடும்ல அந்த ஃபீல்ட்லேயே தெரிஞ்சிடும். பாருங்க எக்ஸ்பீரியன்ஸ் உங்களை மாதிரி தான். நீங்கள் ஃபுட் ப்ளாகர் ஃபேஸ் பண்ணாலே தெரிஞ்சிடும்ல அந்த மாதிரி எது நல்லா இருக்குது. பயங்கரமான எக்ஸ்பிளனேஷன் மக்களே. சரி, பிகாஸ் இது வந்து ஃபார்வர்டட் ஆகிடும் எல்லாருக்குமே. ஓகே. இந்த மசில் ஈஸியாக டைட் ஆகிடும். ஸோ ஒன்ஸ் இந்த மசில் டைட் ஆகிடுச்சுன்னா இட் வில் எண்ட் அப் வித் ஹியர். ஓ அப்போ அதனால தான் இங்கெல்லாம் பெயின். இதுதான் ஏன்னா இந்த மசில் டைட் ஆகிடும். ஓகே. ஹியர் இந்த இதுலேயும் டைட் ஆக ஆரம்பிக்கும். இந்த சைடு இட் ஃபீல்ஸ் குட், பட் இங்கே தான் அந்த பெயினும் வருது. பட் நீங்கள் ப்ரெஸ் பண்ணும்போது இட்ஸ் குட். க்ளவுஸ் ஏன் மாத்திரன்னா இது நம்ம ஹேண்ட் வச்சு பார்க்கும்போது தான் வி கேன் ஈஸிலி ஃபீல். ஓகே. அதுக்காக தான் எப்போவுமே நார்மல் ஹேண்டில் பண்ணுறது எப்போவுமே இந்த எவாலுவேஷன் எல்லாம். ஓகே. க்ளவுஸ் போடும்போது வி வில் ஹேவ் அந்த ஃபீல் தெரியாது. வி கான் ஃபீல் இட் ப்ராப்பர்லி. சின்ன வரைக்கும் செக் பண்ணுமா, பட் ஐ ஃபீல் த பெயின். இந்த இடத்துல எல்லாம் எனக்கு இருந்துச்சு. எவ்வளோ மேட்டர் இருக்கு. ஸோ திஸ் இஸ் கால்ட் ஆஸ்டியோபதின்னு சொல்லுவாங்க, ஆஸ்டியோபதி டெக்னிக்னு சொல்லுவாங்க. ஸோ வி டூ மோர் ஆன் ஆஸ்டியோபதி கைரோ. ஓகே. தென் த மேனிப்புலேஷன். ஸோ இப்போ ரொம்ப தலைவலி நிறைய பேர் மெயிலெல்லாம் லாஸ்ட் டைம் கேட்டிருந்தாங்க, ரொம்ப தலைவலிக்குது, ரொம்ப கழுத்து வலிக்குது, முதுகு வலிக்குதுன்னு. அவங்களுக்குலாம் ரிலீஃப் எந்த அளவுக்கு லைக் கிடைச்சிருக்கு? நீங்கள் எப்படி பார்த்துருக்கீங்க அந்த ஹாப்பினஸ்ஸை? அவங்களுக்கு எல்லாருக்குமே கண்டிப்பாக ரிகவரி வரும். ஓகே. அது எல்லாமே அவங்க சிவியாரிட்டியை பொறுத்து. ஏன்னா இதனால தான் நிறைய பேர் பெயின் கில்லர்ஸ்ன்ற ஒரு விஷயம் எடுத்துக்கிறாங்க. அது ரொம்பவே கெடுதல் ஆகும். அதான் சொல்லல, பெயின் கில்லர் தான் பெயின் தான் உங்களுக்கு சப்சைட் சிம்டமாக நீங்கள் சப்சைட் பண்ண முடியுமே தவிர அதோட ரூட் காஸ் எதுவுமே நீங்கள் பண்ண முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் உங்களுக்கு மலேரியா வருதுங்க. ஓகே. மலேரியாவில் உங்களுக்கு ஃபீவர் ஆகுது. ஓகே. என்னதான் நீங்கள் இப்போ ஃபீவருக்கு பேராசிட்டமால் சாப்பிட்டாலும் ஃபீவர் சரியாகாது. ஃபீவர் சரியாகும் திருப்பி ஃபீவர் வந்துட்டு தான். அதுக்கான ஒரு மலேரியாக்கான அந்த டோசேஜ் சாப்பிட்டா மட்டும்தான். எக்ஸாக்ட்லி அதேதான். இங்கே வரைக்கும் செக் பண்ணேன், தலை வரைக்கும் செக் பண்ணுறதுனா ஆக்சுவலி உங்களுக்கு இது எல்லாமே இன்டர் கனெக்டடாக இருக்குது, எல்லாருக்கும் இருக்காது. இப்போ க்ரானிக் எனக்கு நீங்கள் சொன்னதுலேயே ரொம்ப டிஃப்ரெண்ட்டான விஷயம் என்னன்னா தலைவலி தான். ஆமாம் ஆமாம், அடிக்குது. ஏன்னா இவ்வளோ இது இருந்துச்சுனால தே வில் கெட் ஹெட் ஏக். ஆக்சுவலி இவ்வளோ ஸ்ட்ரெயின் இருக்கிறவங்களுக்கு வலிக்குது. ஆக்சுவலி நீங்கள் டென்ஷனாக இருங்களா? எப்படி கண்டுபிடிச்சிங்க? லைட்டாக கொஞ்சம் டென்ஷன் இருக்கும். ஓகே. டென்ஷன் இருக்கும், பட் கூலாக நான் காமிச்சிருப்பீங்க. ஆனால் நாங்கள் காட்ட மாட்டோம், காட்ட தெரியாது எங்களுக்கு. ஐயோ, எதையோ டச் பண்ணி கண்டுபிடிச்சிட்டேன். ஏதாச்சும் இருக்கா டாக்டர்? லைக் நர்வ்? பிகாஸ் இங்கே வந்து தேவையில்லாமல் நம்மளுக்கு ஸ்ட்ரெஸ் ஆகுது அப்படின்னாலே நம்ம ஒன்றே ஸ்ட்ரெஸ் ஆகிறோம், இல்லைன்னா பல்லு கடிக்கிறவங்க தான் ரொம்ப அந்த இங்கெல்லாம் டைட் ஸ்ட்ரெஸ் ஆகிறவங்களுக்கு இங்கே ரொம்பவே டெண்டர்னஸ் இருக்கும். அதனால பீப்புள் ஹூ ஹேவ் மோஸ்ட்லி. ஆனால் நீங்கள் இங்கே டச் பண்ணோன்னா பயங்கரமாக வலிக்குது. ஃபீல் த பெயின். சும்மா லைட்டாக டச் பண்ணாலே. எஸ், ஏன்னா அவ்வளோ டெண்டர்னஸ் இருக்குது ஆக்சுவலி அந்த மசில்ஸ் எல்லாமே. இங்கே நிறைய மசில் இருக்கு, சின்ன மசில்ஸ் எல்லாமே. அதுக்கு என்ன பண்ணணும்? டென்ஷன் ஆகக்கூடாது. இல்லை, ஒன்றும் ஆகலை. நீங்கள் இப்போ ரிலீஸ் பண்ணாலும் யூ ஃபீல் மச் பெட்டர். ஓகே. அப்போ ஒன்றும் இல்லை மக்களே. இதுதான் இப்போ ஒரு ஐடி ஃபீல்டோ இல்லை டெஸ்க் ஜாப் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த மாதிரி ஒரு பெயின் கண்டிப்பாக அவங்களுக்கு இருக்கும். ஓகே. இருக்கும்போது அவங்களுக்கு தான் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் இருக்கும். ஆனால் இதை கண்டிப்பாக ரிலீஸ் பண்ணணும். ஒன்றா தான் அவங்க தே வில் ஹேவ் ஒரு இன்னும் ரொம்ப கூல் மைண்டடாக இருப்பாங்க. ஓகே. ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட்னு சொல்லுவாங்க அது பேர். ஒரு அவேர்னஸை கிரியேட் பண்ணுறது தான் பெரிய விஷயங்க. பரவாயில்ல, எனக்கு ரொம்ப ஹாப்பி. இந்த வீடியோ மூலயமா நிறைய அவேர்னஸ் கண்டிப்பாக கிரியேட் ஆகும். இந்த வீடியோ கம்ப்ளீட்டாக பாருங்கள், உங்களோட தாட்ஸை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆமாம், வலிக்குது. ஓகே, இப்போ டர்ன் பண்ணி படுத்துருங்க, மேலே பார்த்த மாதிரி. நீங்கள் ஜீன்ஸ் போட்டதுனால டஃப், கொஞ்சம் டஃப்பாக இருக்கேன். ரிலாக்ஸ். டர்ன்.
இங்கெல்லாம் எனக்கு நட்டு உடஞ்சதே இல்லை. நாட்ஸ் வந்து முதுகில் மட்டும் இல்லை, ஃப்ரண்ட்லேயும் ஃபார்ம் எல்லாத்துலேயும் இருக்கும். எல்லா மசிலையும் யூ வில் கெட் அ நாட்ஸ். ஒரு ஜம்ப் ஆகும் அப்படியே, நீங்கள் பார்க்கும்போது தெரியும் அது. ஆமாம் ஆமாம் ஆமாம். மவுத் ஓப்பன் பண்ணுங்க, க்ளோஸ் பண்ணுங்க, ஓப்பன் பண்ணுங்க. தெரியும் ஒரு கிளிக் சவுண்டிங்க. ஆமாம் ஆமாம் இருக்கு. என் கையை மூவ் ஆகும் பாருங்களேன். ஓப்பன் பண்ண கையை. இதெல்லாம் நார்மலாக இருக்காது யாருக்கும். ஓகே, இருக்கக்கூடாது. ஆக்சுவலி இங்கே ஒரு டிஸ்ஃபங்க்ஷன் இருந்தால் டிஎம்ஜேன்னு சொல்லுவாங்க இதுக்கு, ஜாயிண்ட். இதில் டிஸ்ஃபங்க்ஷன் இருந்தால் தான் இந்த மாதிரி சவுண்ட் எல்லாம் வரும். இதெல்லாம் ட்ரீட்மெண்ட் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு பண்ண முடியும், பட் இட் டேக் சம் டைம். இதுவே யூ வில் கெட் லாட் ஆஃப் ஜா பெயின், இங்கே ரேடியேட்டிங் பெயின், ஹெட்டேக்கு, வில் கெட் ஈக்விலிபிரியம் லாஸ், அது மாதிரி நிறைய ப்ராப்ளம் இந்த இதனாலேயே வரும். அஃப்கோர்ஸ் ஒரு நாளில் எதுவும் பண்ண முடியாது, பட் ஜஸ்ட் ஒரு இதுக்கு இன்ஃபர்மேஷனுக்காக சொல்கிறேன். ஆனால் உங்களுக்கு அது இருக்குது ஆக்சுவலி. ஓகே, டிஎம்ஜே டிஸ்ஃபங்க்ஷன் சொல்லுவாங்க. இது எல்லாத்துக்குமே நமக்கு எக்ஸசைஸ் இருக்கா? எல்லாத்துக்குமே எக்ஸசைஸ் தான் கரெக்ஷன். ஓகே, எல்லாத்துக்குமே we can do, we have to do. ஓகே, எக்ஸசைஸ் பண்ணால் அஃப்கோர்ஸ் we can fix. ஏன்னா அதுக்கு முன்னாடி கொஞ்சம் லைட்டாக ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்கும், நீட்லிங் பண்ணணும். ஓகே, ஓகேங்களா? இது வந்து லாஸ்ட் டைம்லேயும் வீடியோலையும் நான் சொல்லியிருப்பேன், லைக் ரிலீஸ் பண்ணுறதுக்கு நாட்ஸ். யா, கைண்ட் ஆஃப். நான் கூட தொட்டவொன்னே குத்திட்டீங்களோன்னு நினச்சேன். ஃபஸ்ட்டு யூ க்ளீன் த ஏரியா இல்லை. ஓகே, நீங்கள் வெளிலேருந்து வரீங்க, லாட் ஆஃப் டஸ்ட் இருக்கும். ஸோ ஏன்னா நம்ம பஞ்சர் பண்ணுறோம்ல, ஸ்கின் பஞ்சர் பண்ணதில் உள்ளே போகும். ஓகே, ஓகே. ஸோ இட் ஷுட் நாட் ஏதோ டெட்டனஸ் மாதிரி எதுவும் ஆகிடக்கூடாதுல்ல. ஓகே, ஸோ யூ ஷுட் க்ளீன் ப்ராப்பர்லி. யா, ரிலாக்ஸ். சின்னதாக ஒரு ட்விச்சு மட்டும் தெரியும். யா, அதே தான். ஸோ வேறெவர் யூ ஃபீல் த நாட்ச், யூ வில் ஃபீல் த ஸ்மால் அந்த ட்விச்சு. தெரியுதா? தெரிஞ்சு, நல்லா தெரிஞ்சு. ஓகே, அந்த சோர்னஸ் இருக்கும் ஆக்சுவலி. ரிலாக்ஸ் ஒன்றும் ஆகாது. யூ கேன் ஃபீல் அ ட்விச் மாதிரி. பயங்கரமாக தெரியுது. யா, ஏன்னா எவ்வளோ ஸ்ட்ரெயின் இருக்கோ அவ்வளோத்துக்கு ட்விச் உங்களுக்கு தெரியும். யா, கையை மட்டும் ஷேக் பண்ணிடாதீங்க. யா, லாஸ்ட் ஒன் இந்த சைடில் லாஸ்ட். ஓகே, யா. கேன் ஃபீல் இல்லை? அந்த சைடும் இருக்கு. அப்போ யா, இப்போ ஒரு சைடு மட்டும் இருக்கிறது வாய்ப்பு இல்லைங்க. ஒரு சைடு ப்ராப்ளம் இருந்தால் கண்டிப்பாக இன்னொரு சைடில் அது காம்பன்சேட் பண்ணும்ல. இட் வில் ஓவர் ஒர்க் இல்லை. வீக்காக இருந்தாலும் பிரச்சனை, ஓவர் ஒர்க் பண்ணாலும் சரி. ஆமாம். ஸோ ஸ்போர்ட்ஸ்லலாம் திஸ் வில் பி வெரி குவிக் ஆக்சுவலி ரிசல்ட். ஏன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப டைம் இருக்காது. வி ஹாவ் டு ஃபிக்ஸ் தம் வெரி ஃபாஸ்ட் இல்லை. ஆமாம், ஏன்னா எல்லாமே எலைட் பிளேயராக இருப்பாங்க. ஸோ வி ஹாவ் டு ஃபிக்ஸ். அவங்களுக்கு இப்போ நான் இன்றைக்கி ஒரு மேட்ச் இன்ஜுரி இருக்குது, நாளைக்கு ஆச்சு அப்படின்னா உடனே ரெடி பண்ணி we have to get them ready back very faster. Of course it will be little painful procedure, but very quick recovery இருக்கும். ஓகே, அப்படியே இருக்கட்டும் ஒரு 5 minutes. ஓகே. இப்போ அப்படியே நீடல் இருக்கு. ரைட்டு. தலைவரே வலிக்குதா? என்னடா கேட்ட? வலிக்குதா? ஐயோ, நீடில் குத்தியா வச்சுருக்கோம். ஆமாம் தலைவரே, 10 ஊசி. 10 ஊசியா? அண்ணனா 10ன்னு. சரி, நீங்கள் அப்படியே படுங்க. நீ எங்கே போகிற? திரும்பி படுத்துறாதீங்க தலைவரே, நான் போய் ஒரு காஃபி சாப்பிடுறேன். காஃபி சாப்பிட போறியா? ஆமாம். என்ன திரும்பி படுக்கிற நிலைமையில நான் இருக்கேன். ஆனால் எனக்கு பெயின் எந்தெந்த இடத்துலலாம் இருக்கோ அதெல்லாம் என்னால் ஃபீல் பண்ணுவேன். ப்ளீடிங் எல்லாம் ஆகாது. நீடில் பிரேக்கும் ஆகாது பேசிக்காக உள்ள. ஏன்னா ரொம்ப தின் ஃபிலமெண்ட்டு, நம்ம அதில் அப்படி சீக்கிரமாக இதுவும் ஆகாது. இப்போ எழுந்துருங்க, நீங்கள் எழுப்பலாமா? எழுந்து உட்காருங்க. மக்களே என்ன பஞ்சர் ஆக்கி வச்சிருக்காங்க. மேலே ஒரு எக்ஸசைஸ் பண்ண சொல்லுவாங்க. இப்போ நீடில் போனதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்ட்ரெச் பண்ணனா இட் வில் பி ஃபீல் பெட்டர் ஆக்சுவலி. ஓகே, ரொம்ப ஸ்ட்ரெச் மட்டும். நான் நிற்கிறேன். ஓகே, உங்கள் ஹேண்டை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. டர்ன் பண்ணிவிட்டு கொஞ்சம் பக்கத்தில் வந்துடுங்க. ஓகே, அண்ட் உங்கள் பாடியை வந்து இன்வர்டாக டர்ன் பண்ணுங்க. ஃபுல்லாக இப்படி வச்சுக்கலாம். வச்சுட்டு இன்வர்டாக டர்ன். ஓகே, அந்த நீட்லிங் சோர்னஸ் ஃபீல் பண்ண முடியுது என்னால். ஓகே, 10 செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணுங்க. இந்த பேஸ் டச் ஆகணும் வால்ல. ஓகே, இது கம்ப்ளீட்டா? எஸ். ஓகே, இன்வர்ட். திருப்பி ரிப்பீட் பண்ணுமா? 10 செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணி ரிலாக்ஸ். ஓகே, அந்த மாதிரி த்ரைஸ் ரிலாக்ஸ். ஓகே,
அண்ட் நெக்ஸ்ட் உங்களோட ஹேண்டை வால் பக்கத்தில் வச்சுக்கோங்க. ஷோல்டருக்கு கொஞ்சம் அப்பாவில். ஓகே. சேம் சைட்ஸ் லெக் ஃப்ரண்ட்ல இருக்கணும். அண்ட் யூ ஹேவ் டு டர்ன் அவுட்வர்ட். ஓகே. பக்கமா அப்படி தெரியும். ஓகே. இப்படி. எஸ் எக்ஸாக்ட்லி. ஸோ அந்த ஸ்ட்ரெச்க்காக கொஞ்சம் ஷோல்டருக்கு மேலே வச்சுட்டு ஓகே. அண்ட் இந்த ஷோல்டரை அவுட்வர்டாக ஓகே. 3 டைம்ஸ் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ ஹேண்ட் உங்கள் ஷோல்டர் லெவலில் வச்சுக்கோங்க. அண்ட் உங்களோட ஸ்கேப்லாம் மட்டும் மூவ் ஆகணும். ஓகே. ஓகே 10 டைம்ஸ். ஓகே. ஸ்ட்ரைட்டா. ஓகே. ஓகே. யா எல்போ ஸ்ட்ரைட்டா வச்சுக்கணும். ஓகே. and then யா என்ன கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. ஏன்னா அந்த மூவ்மெண்ட் நீங்க இது வரைக்கும் பண்ணது இல்லல. ஓகே. சோ இது வீட்லயும் you have to try. இது வந்து ரீஹாப் ன்னு சொல்றது இது. ஓகே. அந்த மசிலை கொஞ்சம் ஆக்டிவேட் பண்றது எல்லாமே இது. Thank you டாக்டர். ஜெனரலா எல்லாருக்குமே நீடில்னு சொல்றோமோ ஒரு பயம் இருக்கும் ஆக்சுவலி. இதான் இப்போ இவருக்கு போட்ட நீடில் இது. ஜெனரலா எல்லாருக்குமே நீடில் சொன்னாலே நினைப்பாங்க ஓகே நம்ம ஊசினாலே உடைஞ்சிரும் உள்ள. இது வந்து ஆக்சுவலி உடையாது. என்னதான் இருந்தாலும் உடையாது. என்ன இவ்வளோ ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். ஸோ பெருசாக உடையாது இந்த மாதிரி. இதை என்ன ஆகும்னா எந்த அளவுக்கு மசில் இருக்கோ அந்த அளவுக்கு இது ஈஸியாக ஃப்ளெக்சிபிளாக போயிடும். மோஸ்ட்லி ப்ளீடிங் இருக்காது. ஏதாவது சின்ன இல்லை எனக்கு ஆக்சுவலாக நீங்கள் இதை எனக்கு நீட்லிங் பண்ணது எனக்கு ஒரு சின்ன பெயின் இருந்துச்சு. பட் அதை விட ரிலீஃப் நல்லா இருந்துச்சு. அந்த பிச் ஆகும்போது இந்த ஃபீல் வந்து எனக்கு அப்படியே இன்னமும் உள்ள இருந்து இந்த பாரத்தை இறக்கி வச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஐ ஃபீல். அப்போ இதில் எப்போவுமே உங்களுக்கு ப்ராப்ளம் வந்துச்சுன்னா ஒரு ட்ரீட்மெண்ட் கிடையாது. உங்களுக்கு ஒரு இஷ்யூ இருக்கு அப்படின்னா ஒரு ட்ரீட்மெண்ட் கிடையாது. இப்போ கைரோ ஆஸ்டியோ அது கிடையாது. இது ஒரு ஹோலிஸ்டிக் ட்ரீட்மெண்ட். ஒரு நிறைய ட்ரீட்மெண்ட் டெக்னிக் சேர்ந்து தான் ஒரு எஃபெக்டிவான ட்ரீட்மெண்ட் மெத்தடை எடுத்துட்டு வரும். இப்போ உங்களுக்கு நம்ம பண்ணது ஒரு ட்ரீட்மெண்ட் கிடையாது. we did multiple treatments. மேனிபுலேஷன் பண்ணியிருக்கோம், நீடிலிங் பண்ணோம், அதுக்கப்புறம் கைரோ பண்ணோம், ஆஸ்டியோபதி பண்ணோம். அது மாதிரி நிறைய டெக்னிக் நம்ம ஃபேஷியல் மேனிபுலேஷன் பண்ணோம், ட்ராக்ஷன் பண்ணோம். இது எல்லாமே பண்ணதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு வந்துட்டு இந்த ஒரு டிஃப்ரெண்ட். இது இவ்வளோ செட்டப் பண்ணா மட்டும்தான் யூ வில் கெட் a healthy ஒரு நல்ல ஒரு ரிகவரி ஃபாஸ்டா இருக்கிறது. இது ஒரு செஷன்ல பண்ணிடுவீங்க. இது ஒரு செஷன். இது இப்போ நீடடா இருக்கிறவங்களுக்கு பண்ணுவோம். இப்போ இன்னைக்கு நான் வந்தேன் ஜஸ்ட் கன்சல்டேஷன் அண்ட் ஐ ஹேட் an ஐடியா பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நான் ஆல்ரெடி நான் லாஸ்ட் இயர் வந்து இங்க அக்யூட் இல்லாதனால we can do கொஞ்சம் இன்னும் எக்ஸ்ட்ரா நம்மளால பண்ண முடியுது. உங்களோட ரிகவரி பாடி இருக்கவங்க எங்க இருக்கீங்க பிரச்சனை கிடையாது. பட் அதே இது கொஞ்சம் ஏஜ்டா இருக்கிறவங்களுக்கு பெருசா பண்ண முடியாது. we will have to do step. ஆனா ஏஜ்டா இருக்கவங்களுக்கும் பண்ணி அவங்கள ரிலீஃப் பண்ண முடியும். of course நமக்கு சிவியர் டிஸ்க் பல்ஜ் இருக்கவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ண முடியும். ஓகே. ரேடியேட்டிங் பெயின், சயாட்டிகா. ஓகே. வெரி கூல். இந்த எனக்கு ஆக்சுவலா ஒருத்தங்க முன்னாடி தெரியும். லைக் அவங்களுக்கு வந்து நெக் பெயின் இருந்துச்சு. கையெல்லாம் மறுத்துறோம்னு சொல்லுவாங்க. மறுக்கிற மாதிரி சொல்லுவாங்க. இப்போ நெக்ல ஜவ் வந்து வெளியில வந்து நரம்பு அழுத்தம் அதனால வந்து இங்க இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு நம்னஸ் ஆகுது. அது நமக்கு ஈஸியா ட்ரீட்மெண்ட். பட் ஆனால் டைம் ஆகும். ஒரு 3 to 6 months ஆகும். இந்த ரீஹாப்லாம் நீங்க சொல்றதெல்லாம் ஃபாலோ பண்ணனும். we can easily fix them. இப்போ நான் வந்து ஜிம்முக்கு போய் வொர்க் அவுட்லாம் பண்ணலாமா இல்ல எவ்வளவு ஹெவி வெயிட் நான் தூக்கலாம்? இப்போ நீங்க வெயிட் எடுக்க முடியாது. ஏன்னா பிகாஸ் ஆல்ரெடி உங்களோட ஸ்கேப்புல வந்து ஸ்டெபிலைஸ்டு கிடையாது. அப்போ வந்து உங்களுக்கு இந்த லாங் லிவர் பண்றது அதெல்லாம் வந்து நிக்காது கை. முதல்ல ஷோல்டர் ஸ்டெபிலிட்டி எக்ஸசைஸ்னு சொல்லி நிறைய இருக்கு. ஓகே. முதல்ல ஷோல்டர் ஸ்டெபிலிட்டி எக்ஸசைஸ் பண்ணதுக்கு அப்புறம் if you can move towards அந்த மாதிரி weight training பண்ணீங்கன்னா you will have a better shape. இன்ஜுரி ப்ரிவென்ஷன் பண்ற மாதிரி இருக்கும். பெட்டரா லோட் பண்ணலாம். you won't get any injury ஃபர்தராகவும் இருக்கும். that is always a better act. so everything like ஒரு சீக்வென்ஸ் இருக்கும் எல்லாத்துக்குமே. எதுக்குமே ஒரு ஷார்ட் கட் கிடையாது. there is a sequence. அது மாதிரி போனா மட்டும்தான் you will also get a better benefit. இல்ல இந்த வாட்டி நான் கண்டிப்பா கரெக்ட்டா வந்துறேன். so ஒரு டேப் மட்டும் இருக்கு. ஓகே. இப்போ வந்து ஒரு டேப்பிங் டெக்னிக் பண்றோம். இப்போ நீடில் பண்ணோம். இப்போ நீங்க வந்து இப்போ எடுத்தாலும் நீங்க இப்போ தான் வீட்டுக்கு வெளில போற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அப்படியே நீங்க போனீங்கன்னா மேபி திருப்பி ஃபர்தரா இந்த நீடில் பண்ண இடம் ஸ்ட்ரெயின் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓகே. அப்போ ஒரு எக்ஸ்டர்னலா ஒரு சப்போர்ட் நான் கொடுத்தேன் அப்படின்னா இந்த போஸ்ட் அப்படியே மெயின்டைன் ஆகும் உங்களுக்கு. ஓகே. அதனால நீங்க என்ன திருப்பி ஸ்ட்ரெயின் பண்ணாம ஒரு அப்படியே ஹோல்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஸ்டேப்பை பாதி லோட் எடுத்துக்கும். அப்போ இது வந்து இட் will heal faster. ஓகே. அதுக்காக I am just putting a tape. சோ இது எப்போ எடுக்கலாம்? நான் ரெஸ்ட் எடுக்க போறேன் அப்படின்னா எடுத்துங்க. இல்லைன்னா ஒரு நாளைக்கு எடுக்க பாருங்க. ஸோ ஓகே ஃபைன். ரிலாக்ஸாக வச்சுட்டு கேன் பி ஹியர். உங்களுக்கு தெரியாமலே உங்களுக்கு அந்த ஹோல்டு இருக்கும். நீங்க பண்ணலனா கூட அது itself in hold. அதேதான். கொஞ்சம் ஓப்பன் பண்ணுங்க. அப்படியே நைஸ். ஆனா இது போட்டதுக்கு அப்புறம் கொஞ்சம் ஏன்னா உங்களுக்கு போஸ்டர் எப்படி போகாது. இப்போ நீங்க சொன்னீங்கல்ல முன்னாடி நான் எப்படி போனாலும் அது திருப்பி இப்படி வந்து ஒரு ஏதோ பிடிக்கிற மாதிரி இருக்குல்ல. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க ஆட்டோமேட்டிக்கலி சோ இது இப்போ இந்த ரெக்கவரிக்கு தான் நீடிலிங் டைம்ல இந்த ரெக்கவரி. இப்போ நெக்ஸ்ட் நான் கூட
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நீங்கள் நாளைக்கு வரணும். வாக்கிங்லாம் போகலாமா? எல்லாமே போகலாம். எஸ் 10 கிலோமீட்டர்ஸ் ஒரு ஹைக் போகலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். ரொம்ப எப்போ போகிறீங்க? காலையில். அப்போ இது வச்சுருங்க. இருக்கட்டும். வந்ததுக்கப்புறம் நீங்கள் அதை எடுத்து விட்டுருங்க. இப்போ நாளைக்கு இருக்கலாம், எடுத்துக்கலாம். அப்போ பிரச்சனை கிடையாது, நீங்கள் வச்சுக்கலாம். ஹைக் போனதுக்கப்புறம் யூ கேன் ரிமூவ் இட் ஆஃப். ஓகே, அப்போ இது இப்படியே இருக்கட்டும். தூங்கிட்டு காலையில் நாளைக்கு எழுந்தோடனே நீங்கள் போங்க. போயிட்டு வந்த உடனே அந்த குளிச்சுட்டு ஜஸ்ட் அந்த ஸ்லோவாக ரிமூவ் பண்ணிடுங்க. ஸ்கின் பீல் ஆகிடக்கூடாது. ஓகே, ஸோ ஸ்லோவாக எடுத்துட்டு இட் வில் கம் வராதுல்ல, இருந்தாலும் ஆர்வம் கோளாரா எடுத்து ஃபாஸ்ட்டாக எடுத்துடக்கூடாதுல்ல. சிலவங்களுக்கு ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும். ஓகே, சடனாக பீல் பண்ணோன்னா அந்த ஸ்கின்னோட வந்துடும். ஓகே, சரி, இட் வில் பி. அது ரொம்ப இச்சிங் ஆயிடுச்சுன்னா சொரிஞ்சிடாதீங்க. எடுத்ததுக்கப்புறம் ஏதாச்சும் ஆயில் ஆசிட் ஏதாச்சும் ஜஸ்ட் போட்டுருங்க. இட் வில் பி பெட்டர். ஓகே, நான் தலைவரது எப்படி ஆக்கி விட்டுருக்கோம். மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆகிட்டாங்க. ஆண்டி ஆட்டன் மாதிரி ஆயிட்டனா? என்னடா டாட்டூலாம் போட்டுருக்க? என்ன எங்க கொண்டு வந்து நிறுத்திருக்க பத்தியா? என் பெஸ்ட் ஃப்ரெண்ட் சுஜித் சுஜான்ஜியா. நைஸ் மீட்டிங் யூ. ரெண்டு பெஸ்ட் ஃப்ரெண்ட் மீட் பண்ணிக்கோங்க அப்படியே. என்னடா அது? அடிச்சு அது தையல் மாதிரி இருக்கு. டாட்டூ விக்ரம் படத்துல மக்களே இன்னொரு பாத்துக்கோங்க. அவங்க இவரையும் இன்ட்ரோ듀ஸ் பண்றாங்க. ஹரி பிரதர் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். டிஹெச்பி பிரதர் போட்டுருக்காங்க. டீம் ஹை இவர் கமா போட்டுனே போலாம். இவரு அவ்வளவு பண்றாரு. இந்த விஷ்ணு ஷாலோட ட்ரெயினர் ரவிதாஜா பிரதர் வந்து ஃபுல்லா டிராவலிங்லயே தான் இருப்பாரு. நைஸ் மீட்டிங் ப்ரோ. நைஸ் மீட்டிங். நம்ம லாஸ்ட் இயரே மீட் பண்ண வேண்டியது, நம்ம மீட் பண்ணல. யாருக்கு தெரியாதுன்னு சொல்றேன். எஃப்ஐஆர்ல நடிச்சிருக்காரு. பயங்கரமா போச்சு. இந்த வாட்டி அடிச்சு நவுத்திட்டாங்க. ரிலீஃபா இருக்கு ப்ரோ. சூப்பர் ப்ரோ. நைஸ். டீம் ஹை பெர்ஃபார்மன்ஸ்ல இருந்து ராதிகா சிஸ்டர் இருக்காங்க. சிஸ்டர் ஹாய் சொல்லுங்க. ஹலோ. அவங்கள பத்தி ஒரு இன்ட்ரோ ப்ரோ சொன்னா நல்லா இருக்கும். ராதிகா வந்து விமென்ஸ் அண்ட் கிட்ஸ் ஸ்பெஷலிஸ்ட் ப்ரோ. ஓகே, ஷீ ஸ்பெஷலிஸ்ட் இன் ப்ரீநேட்டல் போஸ்ட்நேட்டல். பிரெக்னன்ட் டைம்ல வெயிட் போட்டுரும், வயிறு பெருசாயிடும். ஸோ அந்த மாதிரி இஷ்யூஸ்க்குலாம் அவங்க வந்து ஸ்பெஷலிஸ்ட். ஸோ அப்போ டிஹெச்பியோட டீடைல்ஸ் தான் கொடுத்து ரொம்ப ஹாப்பி. அண்ட் நியூட்ரிஷனும் நீங்க வந்து கைட் பண்ணிட்டு இருக்கீங்க. நியூட்ரிஷன் நிறைய விஷயங்கள் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பார்க்க வேண்டியது ஹரி பிரதரை நான் இப்போ பார்த்துருக்கேன். பிரதர் கிட்ட வந்து நிறைய நியூட்ரிஷன்லாம் நானும் கேட்டு அந்த எக்ஸசைஸ்ல வச்சா என்னடா அந்த ஸ்டேஜ் ஏறணும்னா இந்த ஸ்டேஜ்ரா நிறைய ஸ்டேஜ் ஏறி இருக்கும். இருக்கிற கண்டிஷன் வந்து படிக்கட்டு ஏறதே பெரிய விஷயம். வந்ததுக்கு ரொம்ப என்ன டேமேஜ் பண்ணிட்டே இருக்கான் ப்ரோ. அவன் சுத்தி எல்லாம் எடுத்து அடிக்க சொல்றான். வந்து காலேஜ்ல என் டிஃபன் பாக்ஸ்ல இருந்து முட்டை காணாம போயிடும். எங்கன்னா தெரிஞ்சுக்கோங்க. இதுக்காக இதை சொல்றேன்னா வயிறு எரியுதுங்க, அதுக்காக சொல்றேன். A few moments later. எப்படி ஃபீல் பண்ற? நல்லா ஃபீல் பண்றேன்டா. டாக்டர் என்ன டாக்டர் முது பஞ்சர் பண்ணி பேட்ச்லாம் போட்டு ஒட்டி ஏன்டா சொல்ல மாட்டேன். ஆனா நல்லா இருக்கு. போன வாட்டி நீட்லிங் பண்ணாங்களா, இந்த வாட்டி பண்ணாங்க. இந்த வாட்டி ரெண்டு சைடுமே பண்ணாங்க. ஸ்கேப்புலா சுத்தி பண்ணிட்டு இது நல்லா இருந்துச்சுதா. பெயின் வந்து ரொம்ப மைல்டு, நம்ம உள்ள பேசுற மாதிரி தான். பட் ரிலீஃப், அதுக்கப்புறம் கிடைக்கிற ரிலீஃப் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ டாக்டர் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்றாங்க, என்னன்னா காலையில எந்திரிக்கும் போது பெயின் இல்லாம பெயின் ஃப்ரீயா எழும்பணும். ஸோ அதுக்கு நம்ம ஆக்டிவா இருக்கணும். அண்ட் சிட்டிங் ஜாப் இந்த மாதிரிலாம் இருந்தா என்னதான் ஆக்டிவா இருந்தாலும் சிட்டிங் ஜாப் இந்த மாதிரி நம்ம டெய்லி ஆக்டிவிட்டிஸ்ல இப்படி ஸ்ட்ரெயின் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அப்படி ஆச்சுன்னா கண்டிப்பா செக் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்றாங்க. அண்ட் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எத்தனையோ பேருக்கு கழுத்து வலி, முதுகு வலி, அது நான் சொல்ல வேணாம். இது வந்து ஒரு காமன் லைஃப் ஸ்டைல். ஒரு மைக்ரேன் பிரச்சனை, மைக்ரேன் இருக்கவங்க, சைனஸ், அவங்களுக்கு எல்லாம் we can easily rectify பண்ணலாம். ஓகே, சைனஸ் இருக்கு நிறைய பேருக்கு. மெடிசன் தான் எடுக்கிறாங்க சைனசைட்டிஸ்க்கெல்லாம். we can easily treat them actually. ஓகே, அப்புறம் மைக்ரேன், டென்ஷன் ஹெட்டேக்னு சொல்லுவாங்க. ஓகே, ஹைப்பர் டென்ஷன் ஹெட்டேக் அது இருக்குன்னு சொல்லுவாங்க. நம்ம இருக்கிறவங்க இப்போ ரேடியேட்டிங் நான் சொன்னேன். ஹைப்பர் டென்ஷன், அலர்ஜினா சைனஸ் இதெல்லாம் இருக்கு. பேக் பெயின் இருக்கு, நெக் பெயின் இருக்கு, லெக் பெயின் இருக்கு. பெயின் உங்களுக்கு என்ன இருந்தாலும் அவங்களோட டீடைல்ஸ் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல போட்டிருக்கேன். நீங்க வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு டாக்டர்ஸ் வந்து நீங்க மீட் பண்ணலாம். அவங்க எல்லாருமே டாக்டர்ஸ், அவங்க எல்லாமே ட்ரெயின்டு ப்ரொஃபஷனல்ஸ். இப்போ நான் ஃப்ரண்ட்ல உங்களுக்கு அந்த போர்டையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். அதுல இப்போ சாஜன் பிரதர் இருக்காரு, அவருக்கு கீழே நீங்க அதை நீங்க படிச்சாலே உங்களுக்கு தெரியும் அவர் எப்படிப்பட்டவர்னு. அண்ட் நியாஸ் பிரதர் இருக்காரு, அவரும் அந்த மாதிரி தான். ஸோ ரொம்ப ஹாப்பி டு மீட் யூ ப்ரோ. அண்ட் இவ்வளவு நேரம் நீங்க பொறுமையா டைம் ஸ்பெண்ட் பண்ணி இவ்வளவு விஷயங்கள் பண்ணியிருக்கீங்க. ஸோ ஒரே ஒரு கொஸ்டின் டாக்டர், ஒரே மாத்திரையில எல்லா நோயும் போற மாதிரி நான் ஒரு கேள்வி உங்ககிட்ட கேட்கிறேன். இது வந்துருச்சு, வராம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? இது வராமையே இருக்க என்ன பண்ணணும்? எல்லாமே எக்ஸசைஸ் பண்ணணும், பி ஹெல்த்தியா இருக்கணும்.
ஆனா எக்ஸசைஸும் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி ஒரு ஹெல்த் ரிலேட்டடாக ஒரு ப்ரொஃபஷனல்கிட்ட போனீங்கனாலே அவங்க உங்களுக்கு ஒரு பேலன்ஸ்டான ஒரு எக்ஸசைஸ் சொல்லி தருவாங்க, ஒரு டயட் பேட்டர்ன். நம்ம டிஹெச்பி அவங்க கிட்ட ஒர்க் அவுட்ஸ் ரிலேட்டடா உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தாலும் சரி, இப்போ நீங்க பிகினர் ஒர்க் அவுட் பண்ண போறீங்க, இன்ஜுரி இருக்கு, நீங்க அதை தாண்டி ஒர்க் அவுட் பண்ண போறீங்க அப்படின்னா டிஹெச்பி கீழே வந்து நான் டீம் ஹை பர்ஃபார்மன்ஸ் அவங்களோட வாட்ஸ்அப் நம்பர் அவங்களோட டீடைல்ஸ் கொடுக்குறேன். அவங்க கிட்ட நீங்க சஜஷன் கேட்டுக்கலாம். அவங்க ஷெட்யூல் பண்ணி அவங்க பக்காவா உங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க. இதை பண்ணி அவங்களும் எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா, ஜென்ரலா இப்போ ஒரு இன்ஜூர்டு ஆள் வருதாங்கன்னா ஃபர்ஸ்ட் நாங்க தான் எவாலுவேஷன் பண்ணுவோம். ஓகே ஓகே, எவாலுவேஷன் பண்ணிட்டு இப்போ நீங்க ரெண்டு பேருமே அப்படிதான் ஒர்க் பண்ண முடியும். ஆக்சுவலா நீங்களே போய் எதுவுமே பண்ண வேணாம், கண்டிப்பா மேக் யூஸ் ஆஃப் இட். உங்களுக்கு உடம்புல வலி இருக்கு அப்படின்னா ஜஸ்ட் ட்ரை தட். எனக்கு வந்து நான் நல்ல ரிலீஃப் நான் வந்து லாஸ்ட் டைமே பார்த்தேன். அண்ட் என் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்ட்ஸ் அவங்க எல்லாருமே. ஸோ அதனால நீங்க கண்டிப்பா யூ கேன் மேக் யூஸ் ஆஃப் இட். ஸோ ஒர்க் அவுட் பண்ணணும், அதை அட்வைஸோட பண்ணணும். அதுதான் இருக்கு. எல்லாமே அப்படிதான், எல்லாமே ஓவர் யூஸ் இன்ஜுரி ஆகுறாங்கல்ல எல்லாருமே. இப்போ ஜிம் இப்போ எத்தனை பேருக்கு இன்ஜுரி ஆகுது. இப்போ இது வந்து இந்த புரிதல் இல்லை. ஒரு விஷயம் கத்துக்கணும் அப்படின்னா அதுக்கு இப்படிதான் கத்துக்கணும்னு புக்ல இருக்கும். பட் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் யாருமே கத்து கொடுத்தது இல்லை. யார்கிட்ட போய் கத்துக்கணும்னு தெரியாது. ஸோ நீங்க இருக்கீங்க அப்படின்னு நினைக்கிறப்ப ஐ ஃபீல் வெரி ஹாப்பி. நானும் வந்து இன்னும் ஷேப் ஆகி எனக்கு ஈக்குவல் அப்படி எப்படி பண்ணலாம். சரி, இது என்னது? இது சுண்டலி அடுத்து knockout spot. Thank you so much dear brothers and sisters for watching the video. இது வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோ. இங்க இருக்கிற ட்ரெயின் டாக்டர்ஸ் கிட்ட நீங்களும் வந்து விசிட் பண்ணி உங்களோட பெயின் ரிலீஃப் நீங்க பண்ணிக்கலாம். ஸோ எல்லாத்துக்குமே மெடிசன் இருக்கு. we do more on ladiesக்கும் we do more actually. Okay. pelvic related issues இருக்குல்ல, mostly on நிறைய pelvic rehabilitation சொல்லிட்டு ஸ்பெஷலிஸ்ட் ஒருத்தவங்க இருக்காங்க, லேடி டாக்டர் ஒருத்தவங்க இருக்காங்க. ஸோ she do more on pelvic related gynec related issue எல்லாமே அவங்க பண்ணுவாங்க. Okay, men and women polycystic ovary அவங்க இருக்கிறாங்க. இப்போ எல்லாருமே கவிதா டாக்டர் கவிதா இருக்காங்க. she is like a vaginal coach மாதிரி. So she train all the urinary incontinence இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் பிரெக்னன்சி முடிச்ச ஒருத்தவங்களுக்கு எப்பவுமே urinary incontinence இருக்கும். பசங்க லேடிஸ் எல்லாமே தூங்குனா யூரின் பாஸ் ஆகிடும், இருமுனா பாஸ் ஆகிடும். அந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் அவங்களுக்கு, நிறைய லேடிஸ்க்கு நிறைய இஷ்யூஸ் இருக்கும். அது எல்லாமே சர்ஜரிக்காக ஒரு லாஸ்ட் வரைக்கும் அங்கே போயிடுவாங்க. பட் ஆனால் அங்கே போகாமல் we can easily fix them without surgery கூட நமக்கு ஃபிக்ஸ் பண்ண முடியும். மோஸ்ட்லி இந்த கேர்ள்ஸ் ரிலேட்டட் இஷ்யூஸ் எல்லாமே we can easily fix them. ஜென்ரலாக அந்த கீகல் எக்ஸசைஸ்லாம் இருக்குது, நிறைய எக்ஸசைஸ் இருக்குது, கீகல் எக்ஸசைஸ். அதெல்லாம் we can easily அதுக்கு ஒரு பேட்டர்ன் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பேக் பெயின், அது ரிலேட்டடாக பேக் பெயின் இருக்கும் சிலவங்களுக்கு. இப்போ யூட்ரஸில் ஏதாச்சும் ஒரு சின்ன ஒரு மிஸ்அலைன்மெண்ட்டோ ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் கூட தே ஹேவ் அ பேக் பெயின் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அது கூட if you do அலைன்மெண்ட் பண்ணிவிட்டு we can easily fix them with கொஞ்சம் எக்ஸசைஸ் எல்லாம் நீங்கள் பண்ணி கொஞ்சம் ஸ்டெபிலிட்டி எல்லாம் பண்ணிட்டோம், pelvic floor strengthening எல்லாம் பண்ணோம், we can easily fix it out. அதுவும் இருக்குது. நிறைய பேருக்கு அது தெரியாது, இப்படி ஒரு ஸ்பெஷலிஸ்ட் இருக்காங்கன்றதே தெரியாது ஆக்சுவலி. பேக் பெயின் ஏன் வருது அப்படின்றதே ஏதோ ஒரு விஷயத்தினால பேக் பெயின். நம்ம என்ன நினைப்போம், ரொம்ப நேரம் உட்காந்துருக்கோம், கிட்னியில் ஸ்டோன் இருக்குன்னா பேக் பெயின் வரும், யூட்ரஸ்ல ஏதாவது ப்ராப்ளம்னா பேக் பெயின் வரும். அப்போ நம்ம ஈஸியாக நம்ம பின்னோட் பண்ணலாம். எது அப்பெண்டிஸ் இருக்குன்னா பேக் பெயினும், அந்த கிரான் அந்த சைடில் பெயின் வரும். இதெல்லாமே ஒரு தான் ரெஃபர்டு பெயின்னு சொல்லுவாங்க. இதான் சொல்கிறேன், பெயின்ன்றது ஒரு ஜஸ்ட் ஒரு சிம்டம். ஃபஸ்ட்டு சொன்னதில்ல, பெயின்ன்றது ஒரு சிம்டம் தான். அது கிரியேட்கான காசஸ் நிறைய இருக்கு. அது நம்ம எதுன்னு சொல்லி நம்ம பார்த்து ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா இட் வில் பி ஈஸி ஆக்சுவலி. இப்போ இருக்க ஜென்ரலாக அந்த கேர்ள்ஸுக்குலாம் அந்த இஷ்யூஸ் நிறைய இருக்கு. அவங்களுக்கெல்லாம் இப்போ சப்போஸ் யாருக்காச்சும் தேவைப்பட்டா கூட they can easily come and consult. not just men, women இல்ல. எக்ஸாம்பிள் என் அக்கா இருக்காங்க, என் அக்கா வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க. ஓகே அவங்களுக்கும் she had a so severe pain actually, பயங்கர சிவியர் பெயின். அக்கா வந்து ட்ரீட்மெண்ட் now she is feeling better. அவங்களுக்கு ஆதியோட சிஸ்டர் அக்கா. கேர்ள்ஸ்னா கேர்ள்ஸ் பார்ப்பாங்க. ஸோ லேடி டாக்டர்ஸ் இருக்காங்க, they will check actually. செக் பண்ண மேபி ஏதாச்சும் தேவைன்னா வேறு ஏதாவது செக் பண்ணலாம். it will be always like a professional approach மாதிரி தான் இருக்கு. they feel better basically. they need ultimately they need result இல்ல. they will get ரிசல்ட் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். லாஸ்ட் வீடியோல நியாஸ் டாக்டர் நீங்க பார்த்திருப்பீங்க, போட்டு ஒரு பெண்ட் எடுத்திருப்பாரு நம்மள. நைஸ் டாக்டர், நைஸ் மீட்டிங். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன், சூப்பர். இன்னைக்கு சார்ஜன் டாக்டர் கொஞ்சம் பெண்ட் எடுத்தாரு. ஹாப்பி டு மீட் யூ. தேங்க்யூ சேம் டு யூ. ஸோ இந்த போர்டு தான் நான் காட்டணும்னு நினச்சிருந்தேன். இங்கே நீங்கள் பார்க்கலாம், சஜின் சந்திரன். ஸோ அவரை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது. நியாஸ் டாக்டர் வந்தார்ல, நியாஸ் டாக்டர், அவரை பற்றினது. அண்ட் நெக்ஸ்ட் லாஸ்ட் பட் நாட் லீஸ்ட் டிஹெச்பி ஹரி வந்திருந்தார். உள்ளே நம்ம மீட் பண்ணியிருந்தோம், கோச் ஹரி. ஸோ ப்ரோ கபடி தமிழ் தலைவாஸ் டாக்டர் கவிதா வரதராஜ் இருக்காங்க. அவங்க தான் இங்கே லேடி டாக்டர்.
ஸோ தட்ஸ் இட். ரிகவரி லேபுக்கு வந்ததில் நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பி. நல்ல ரிலீஃபும் ஆயாச்சு. ஆதி எஸ் மச்சான். ஸோ சூப்பர். அவனுக்கு இன்னொரு நாள் பெண்ட் எடுக்கணும். அவனுக்கு இன்னொரு நாள் செஷன் போட்டு தேங்க்யூ ஸோ மச் டியர் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் ஃபார் வாட்சிங் த வீடியோ. நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அண்ட் டாக்டர் சொல்கிறது ஒரே ஒரு விஷயம் தான், பெயின் இருந்தால் கண்டிப்பாக கன்சல்ட் பண்ணணும். அதான் வந்து விஷயம். பெயின் இல்லை அப்படின்னா ஹாப்பியாக இருங்க. பெயின் வராமல் என்ன பண்ணணுமோ இந்த சின்ன சின்ன பேசிக் ஒர்க் அவுட்ஸாக இருக்கட்டும், கோர் ஸ்ட்ரென்த்னிங்காக இருக்கட்டும், இதெல்லாமே பண்ணணும்னு சொல்கிறாங்க. அதெல்லாமே வி ஹேவ் டு கீப் இன் மைண்ட். அண்ட் உங்களுக்கு பெயின் இருக்குது, நான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் இருக்குன்னா கண்டிப்பாக யூ ஹேவ் டு விசிட். ஸோ அவங்கள பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேன். நானும் வந்து எனக்கு தெரிஞ்சு ரெகுலராக வரணும். அடுத்த வாரம் 3 நாள் வரணுமா, 4-5 சிட்டிங் நான் வரணும்னு சொல்லியிருந்தாங்க. நாளைக்கு உங்களை எல்லாரையும் மீட் பண்ணுறேன். முதுகு வலி ஐ எம் ஃபீலிங் பெட்டர். தேங்க்யூ.